மக்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்மளோட குழந்தைங்களுக்கு எப்போ பார்த்தாலும் சளி பிடிக்குங்க. என்ன காரணம்னே தெரியாது, ஆனால் சளி பிடிச்சிருக்கும். இப்போ லீவெல்லாம் விட்டால் நம்ம ஊருக்கு போயிடுவோம், அங்கே உள்ள தண்ணியை குடிப்போம். இங்கேருந்து தண்ணி மாத்துறதுனால சளி பிடிக்குது அப்படின்ற ஒரு காரணமாக இருக்கும். இப்போ வெளியே எங்கேயும் போனாலும் நம்ம பச்சை தண்ணி குடிப்போம். நம்ம டெய்லியும் சுடு தண்ணி குடிச்சிட்டு பச்சை தண்ணி குடிக்கிறனால சளி பிடிக்குது. இப்படி நம்மளாம் ஒவ்வொரு காரணங்களாக தேடிக்கிட்டே இருப்போம். நம்மளுக்கு சளி பிடிச்சது இதனால தானா அப்படின்ட்டு. சரி சளி பிடிச்சிருச்சுன்னு அப்படின்ட்டு டானிக் வாங்கி கொடுப்போம். அது டானிக் வந்து ஒரு வாரம் தான் கேட்கும், திருப்பி சளி பிடிச்சிரும். ஐயையோ திருப்பி சளி பிடிச்சிருச்சா, முதல்ல இருந்து திருப்பியும் மறுபடியுமா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா என்னோடய குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி தான் சளி பிடிச்சிக்கிட்டே இருக்கும். என்ன பண்ணுறதுனே தெரியாதப்போ தான் என்னோடய ஃப்ரெண்டு வந்து இந்த ட்ரிங்கை சஜெக்ஷன் பண்ணாங்க. நானும் கொடுத்தேங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு சளி பிடிக்கவே இல்லை. எங்களுக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. அந்த தண்ணியை தான் எப்படி வைக்கணும்னு சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை மட்டும் ப்ரெஸ் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா எங்கள் 2 குழந்தைங்களுக்குமே இந்த இஞ்சி தண்ணி கொடுப்பேன். இந்த அளவு தாங்க இஞ்சி எடுத்திருக்கேன். இந்த இஞ்சியை வந்து நல்லா ஃபஸ்ட்டு சீவிக்கிறணும். ஏன்னா இஞ்சி தோலில் தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப கெட்டது இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதனால் இஞ்சி தோலை வந்து எப்போயுமே சீவிட்டு தாங்க போடணும். இப்போ ஒரு செம்பு தண்ணி அளவு நம்ம கொதிக்க வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியில் வந்து இந்த இஞ்சியை வந்து சீவிட்டு நல்லா துருவி போட்டுறணுங்க. தண்ணியோட கலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கலரில் இருக்குல்ல, கொதிச்சு நம்மளுக்கு வந்து தேவைப்படுறப்ப நல்லா எல்லோவாக மாறிடுங்க. அந்த நேரத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இந்த தண்ணியை வந்து நம்ம ரெகுலராக காலையில் நம்மளுக்கு சளி பிடிக்கிற மாதிரி குழந்தைங்களுக்கு இருக்கிறப்பெல்லாம் இதை கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு சளி பிடிக்காதுங்க. அப்படி சளி பிடிச்சிருந்தாலும் அந்த சளியெல்லாம் மோஷன் வழியாகவே போயிடுங்க. இது பாருங்கள் நல்லா கொதிச்சுட்டு இப்போ பாருங்கள் நல்லா எல்லோ கலரில் வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறின பிறகு நம்ம நல்லா வடிகட்டிடணும் ஒரு டம்ளரில். இதில் பார்த்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் தேன் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு அந்த அளவுக்கு இந்த டம்ளர் அளவுக்கு நான் தண்ணியை ஊற்றிட்டேன். ஏன்னா இது நான் 2 குழந்தைங்களுக்கு வச்சுருந்தனால ஒரு குழந்தைக்கு மட்டும் ஊற்றினதை எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இதை ஊற்றிட்டு இந்த தேனை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணுங்க. ஏன்னா தேன் வந்து அடியில் இருக்கும், கரையாது சீக்கிரம். அதனால் நல்லா நம்ம கரைச்சிட்டு இது ஆறினோடனே குழந்தைங்களுக்கு காலையில் வெறும் வயிற்றில் கொடுத்தோம்னா சளி வந்து சரியாயிருங்க. இனிமேல் சளியே பிடிக்காதுங்க. இஞ்சியில் பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தி இதில் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இந்த தேன் பார்த்திங்கன்னா நம்ம எப்போயுமே தேன் மிளகு இதெல்லாம் சாப்பிட்டோம்னா சளி சரியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தேனில் வந்து சளி இருமலை குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் இருக்குதுங்க. இது ரெண்டையும் நம்ம கலந்து சாப்பிட்றனால சளி இருமல் உடனே சரியாகுதுங்க. என் குழந்தைங்களுக்கு சளி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா முதல் வேளை நான் இந்த தண்ணியை தாங்க கொடுப்பேன். இந்த தண்ணி குடிக்க குடிக்க குழந்தைங்களுக்கு சளியே பிடிக்காதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய குழந்தைங்களுக்கு நான் டெய்லியும் கொடுக்குறதுங்க, என்னோடய அனுபவம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.